ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நேற்று நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு அமானுஷ்யமான அழகான உலகத்தில் ஃபஸ்ட்டாக வந்த குதிரை அப்படின்னு சொல்லப்படுற ஒரு குதிரையை பற்றி வீடியோ போட்டிருக்கோம் நம்ம சேனலில். வேணும் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க, இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கீழே கிளிக் பண்ணி போய் பார்த்துக்கோங்க. சரி வாங்க, நம்ம இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்துக்குள்ளே போகலாம். என்ன முக்கியமான விஷயம் கேட்டிங்கன்னா, அது குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். என்னென்னு கேட்டிங்கன்னா, உலக சுகாதார நிறுவனம் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அவங்க பார்த்திங்கன்னா புதன்கிழமை இந்தியாவுக்கு ஒரு எச்சரிக்கை விட்டுருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் ஒரு கம்பெனி தயாரிக்கிற 4 விதமான சளி மற்றும் இருமல் மருந்துகளை தடை செஞ்சுருக்காங்க. ஏன், எதனால், அது வந்துட்டு குழந்தைகளுக்கு கொடுக்கலாமா வேண்டாமா? வாங்க போமா வீடியோவை இன்ட்ரோவை போடுறோம். வீடியோ போமா. ஏன் இந்த இருமல் மருந்து சளி மருந்து வேண்டான்னு சொல்கிறாங்கன்னா, இந்த மருந்து பார்த்திங்கன்னா கடுமையான சிறுநீரக பாதிப்பு ஏற்படுத்தும் குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதை பேன் பண்ணுறதுக்கு கம்பியான்னு ஒரு கண்ட்ரியில் 66 குழந்தைங்க இந்த மருந்தை குடித்து செத்து போயிருக்காங்க. அதாவது இந்த கம்பெனி தயாரித்த மருந்தை குடித்து செத்து போயிருக்காங்க. அதனால தான் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இதை முக்கியமாக பேன் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன மருந்துன்னு கேட்டிங்கன்னா, புரோமெத்தாசின், கோஃபெக்ஸ்மாலின், மாஹோப் பேபி காஃப் சிரப், மேக்ரிபேன் கோல்டு சிரப். இந்த 4 தான் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் பேன் பண்ணியிருக்க இருமல் மற்றும் சளி மருந்துகள். இதை பேன் பண்ணதுக்கப்புறமா WHO என்ன சொல்கிறாங்கன்னா, இதை வெளியிடும்போது இந்திய தயாரிப்பு நிறுவனம் பார்த்திங்கன்னா இது பாதுகாப்பு குறித்த எந்த உத்தரவாதமும் அவங்க கொடுக்கல. இது குழந்தைகளுக்கு மனுஷங்களுக்கு சேஃப்டியானது தான், எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது அப்படிங்கிற எந்தவித உத்தரவாதமும் கொடுக்கல அப்படின்னு WHO சொல்கிறாங்க. அப்புறம் இந்த மருந்தெல்லாம் பார்த்திங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா மட்டும் இல்லாமல் அதுக்கு வெளியவும் விற்கப்படலாம். அதனால தான் இந்த முன்னெச்சரிக்கையாக இதை பேன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்கிறாங்க. சரி, ஓகே, ஏன் அது சைடு எஃபெக்டை உருவாக்குது, ஏன் அதை பேன் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கெமிக்கல் ரீதியாக ஏன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்துட்டு ரொம்ப அதிக அளவிலான டைத்திலீன் கிளைகோல் அப்படிங்கிற ஒரு கெமிக்கலையும் எத்திலீன் கிளைகோல் அப்படிங்கிற கெமிக்கலையும், இந்த 2 கெமிக்கலும் சளி மருந்துக்கு யூஸ் பண்ணுவாங்க போல். இந்த 2 கெமிக்கலையும் அது நார்மலாக இருக்க அளவை விட அதிகமாக அந்த 4 சிரப்லேயும் சேர்த்துருக்காங்க அப்படின்னு ஒரு ரீசனாக சொல்கிறாங்க. இந்த 2 கெமிக்கல் குடித்தா ப்ராப்ளங்கிறத விட இதை ஸ்மெல் பண்ணாலே மனுஷங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற இதை சொல்கிறாங்க அதை டெஸ்ட் பண்ணதில். WHO இந்த எச்சரிக்கைக்கு அப்புறமா மத்திய மருந்துகள் நிலையான கட்டுப்பாட்டு அமைப்பு, அதாவது CDSCO, இந்த பிரச்சனையை ஒரு அவசர காலகட்ட பிரச்சனையாக எடுத்து இப்போ தான் கன்சாலிடேட் பண்ணிட்டு வராங்க. WHO பார்த்திங்கன்னா CDSCO அவங்கள்ட்ட கேட்கும்போது, இந்த விவகாரத்தில் நாங்கள் ஏற்கனவே இதை ஒரு அவசர நடவடிக்கையை எடுத்துகிட்டு அதிகாரிகள்கிட்ட இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை WHOவுக்கு இவங்க சொல்லியிருக்காங்க, மத்திய மருந்துகள் நிலையான கட்டுப்பாட்டு அமைப்பு. அப்புறமா WHO பார்த்திங்கன்னா இந்த மத்திய மருந்துகள் நிலையான கட்டுப்பாட்டு அமைப்புக்கு ஒரு ஆர்டர் சொல்லியிருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மருந்து தயாரிப்பு, இந்த மருந்து பாட்டில் ஊற்றுவாங்க பார்த்திங்களா, லேபிளு, அப்புறம் அந்த தயாரிக்கிற ஃபோட்டோஸ், எப்படிலாம் அந்த ப்ராடக்டை உற்பத்தி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஃபோட்டோஸ், அப்புறம் முக்கியமாக ஏன் அவங்க இறந்து போனாங்க அப்படிங்கிறதுக்கான காரணமும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு உத்தரவு போட்டிருக்காங்க WHO. இந்த உத்தரவை சீக்கிரமாக ஏற்றுக்கிட்டு எங்களுக்கு நீங்கள் ரிப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு WHO சொல்லியிருக்காங்க. சொன்னேன்ல, அந்த 4 மருந்துலையில் எல்லாத்துலேயும் டைத்திலீன் கிளைகோல் இல்லைனா எத்திலீன் கிளைகோல், இது ரெண்டுமே சொல்ல முடியாது, 2ல் ஏதாச்சும் ஒன்று கலந்ததுனால தான் அந்த குழந்தைங்க இறந்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் அதுக்கான முழுமையான விளக்கத்தை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி WHO கேட்குறாங்க. இந்த டவுட் எப்படி வந்திருக்குன்னா, WHO இதை நேரடியாக இறங்கி இதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது இந்த 2 கெமிக்கலும் அதிகமாக கலந்துருப்பாங்களோ அப்படிங்கிற டவுட் அவங்களுக்கு வந்திருக்கு. அந்த CDSCO அவங்க அதர் கண்ட்ரிஸை பொறுத்த வரைக்கும் காம்பியாவுக்கு மட்டும்தான் இவங்க எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. காம்பியா அவங்க பண்ண மிஸ்டேக் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதை எக்ஸ்போர்ட் பண்ணி அவங்க நாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அதை அவங்க வாங்கும்போது லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணணும், இதெல்லாம் கரெக்டாக இருக்கா, தரமானதாக இருக்கா,
எல்லா கெமிக்கலோட அளவும் சரியாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி அவங்க டெஸ்ட் பண்ணிக்கணும். ஆனால் அவங்க டெஸ்ட் பண்ணாமல் விட்டது அவங்களோட மிஸ்டேக்கு. அதனால் WHO எல்லா கண்ட்ரீஸ்க்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஒரு மருந்து பொருளையோ எந்த பொருளையோ வாங்கும்போது முதல்ல அதை லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணுங்கள். எல்லா விதமான கெமிக்கலும் கரெக்டாக இருக்கா, அளவாக இருக்கா, இல்லை அதோட அதிகமாக இருக்கான்னு அப்போ தான் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு WHO சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்ளம் பார்த்திங்கன்னா ஜூலை மாதமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே உள்ள டாக்டர்ஸ்க்கு திடீர்னு நிறையா குழந்தைங்க பார்த்திங்கன்னா கிட்னி ப்ராப்ளம்னால அட்மிட் ஆகுறாங்க. 2வது என்ன ப்ராப்ளம்னே தெரியாமல் இறந்து போகிறாங்க. அப்படிங்கிற மாதிரி நிறையா குழந்தைங்க இறந்துருக்காங்க. ஆனால் அது வந்துட்டு அவங்களுக்கு ஒரு டவுட், எதனால் அப்படிங்கிற மாதிரி தெரியல. அவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா, உள்நாட்டில் தயாரிக்கிற பாராசிட்டமால் சிரப்பை அவங்க சாப்பிட்டனால தான் அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதை சாப்பிட்டனால ஒரு 4-5 பேர் அங்கே இறந்துருக்காங்க. அதனால தான் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க நினச்சிருக்காங்க. இந்த மருந்து, அதாவது இந்தியாவில் தயாரிக்கிற இந்த 4 மருந்து காரணமாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிட்டு இருந்திருக்காங்க. அவங்க நாட்டில் தயாரிக்க பாராசிட்டமால் சிரப் தான் காரணமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்களே அவங்களுக்குள்ள நினச்சிக்கிறாங்க, எந்த பெரிய டெஸ்டிங்கும் பண்ணாமல். சரி, இது என்னென்ன அறிகுறின்னு பார்த்தீங்கன்னா, வயிற்று வலி, வாந்தி, வயிற்றுப்போக்கு, சிறுநீர் கழிக்க இயலாமை, தலைவலி, மனமாற்றம் நிலை மற்றும் கடுமையான சிறுநீரக காயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் மரணத்திற்கு வழிவகுக்கும். அதாவது இந்த மருந்தை சாப்பிட்டா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். இது வந்துச்சுன்னா டெத் கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, இந்த மருந்து இந்தியாவில் சேல்ஸ் ஆகுதா என்னங்கிற மாதிரி எனக்கு தெரியல. சப்போஸ் நான் சொன்ன அந்த 4 மருந்து நீங்கள் உங்கள் வீட்டில் உங்களுக்கே தெரியாமல் வச்சுருந்தாலோ, இல்லை இனிமேல் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சாலோ வாங்காதீங்க. அதில் சைடு எஃபெக்ட் நிறையா இருக்குங்கிற மாதிரி WHO சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாேருக்கும் யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். ஹேவ் அ நைஸ் டே. நம்ம இன்னொரு வீடியோவில் இதே மாதிரி சந்திக்கலாம். நீங்கள் என்ன பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணணுங்க. இந்த உயிர் உங்களுக்காக தாங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களை நான் கண்ணும் கருதுமாக பார்த்துக்குவேங்க.